ஓகே අපි ආසදේවල් ආස කාලට කරන්න ඔබ දැකලා තියෙනවා இன்டர்நேஷனல் ட்ரிப் සමහර අය இந்த කියනවා எந்த iPhone நாட்டுக்கு එකක් போறோம் ගන්න அப்படின்னு එපා. சொல்றத கெஸ் பண்ணுங்க அப்படி எல்லாரும் ஆல்ரெடி வீடியோ අපි பார்த்திருந்தீங்கன்னா ආසදේවල් கெஸ் ආස කාලට பண்ணிருப்பீங்க කරන්න ඕන පුතා. பேக் මේ எல்லாம் ආසදේවල් ආස කාලට කරන්න නැතුව කවදාකවත් ජීවිතේ අපිට පිටිපස්සට இந்த சீரிஸ் பாருங்க இன்டர்நேஷனல் ட்ரிப் சீரிஸ் பாருங்க பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு ஐடியா வரும் වාහන එකතු කරන්න තමයි මම பஸ் ඒක සමහර අය කියනවා கையில இருக்குது ඇයි ඔය ඔච්චර Check-in ஆகும். සල්ලි යට இந்த කරන්නේ வீடியோல වාහනවලට இல்லைன்னா maybe ගන්නකො ඉඩමක් இந்த ගන්නකො வீடியோல ඉඩමක් கூட என்ன ගන්නකො country අතනින් அப்படின்னு ඉඩමක් guess பண்ணிக்கலாம் නෑ இல்லாட்டி මේක நான் වගේ ஆல்ரெடி வீடியோவே போட்டிருக்கேன் පිටිපස්ස හැරලා බලද්දී අපිට අපි ආස දේවල් කරලා නැත්නම් පුතා ජීවිතේ කවදාකවත් ஃப்ளைட்ல අපේ என்ன ජීවිතේ நடக்குது සාර්ථක அப்படின்னு නැහැ. சப்ஜெக்ட் கொஞ்சம் பார்த்து අපිට හැමදාම ඉන්න දුක් වෙන්නේ. ඒ නිසා ආස කාලේට ආස දේ කරන්න. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ඒක விஷயம் නිසා சொல்றேன் ඔයා ෆෝන් එකක් ගන්න ආස කාලේ ඔයාට සල්ලි තියෙනවා නම් ෆෝන් එකක් காரணம் ගන්න. என்னன்னா இங்க பாருங்க iPhone එකක් පාවිච්චි කරන්න ආස කාලේ වයසට ගිහලා iPhone එකක් පාවිච්චි කරලා සල්ලි තියෙනවා නම් iPhone එකක් ගන්න. හැබැයි ණය වෙලා ගන්න එපා. දඩ ලෝන් දාලා දඩ පුලියෝ එහෙම ගන්න එපා. වාහනයක් ගන්න අතේ තියෙන සල්ලි තියෙන වෙලාවේ වාහනයක් ගන්න. මම දැකලා තියෙන සමහර මිනිස්සු වාහනය ගන්න සල්ලි තියෙනවා. හැබැයි වාහනයක් ගන්න නැහැ. ඒ සල්ලි තියාගෙන මොකටද එහෙම වැඩන්නේ ජීවිතේ. අපි වාහනේ ලස්සනට පැදලා කරලා ඉන්න පුළුවන් කාලේ. තරුණ ජීවිත කාලේ. සල්ලි තියෙනවා වාහනයක්. உங்களுக்கு நான் தரேன் ෆෝන් එකක් පාවිච්චි කරන්න ආස කාලේ සල්ලි තියෙනවා නම් ෆෝන් එකක් அப்படி ගන්න. இல்லாட்டி இந்த සල්ලි අද තියෙන්න පුළුවන් හෙට නැති වෙන්න පුළුවන්. අපි මේ හැමදේම කරන පුතා පරිභෝජනය කරනවා. ඒක නිසා සල්ලි තියෙන කාලේ අපි ආස දේවල් ආස විදියට කරන්න. அங்கேருந்து அடுத்த டெர்மினலுக்கு போகிறதுக்கு ட்ரெயினில் வந்த செம ஸ்பீட் ட்ரெயின் ஸ்ரீலங்கன் ட்ரெயினில் வர மாதிரி நாங்கள் பிடிச்சிட்டு நிற்கிற ஒரு செட்டப் தான் எனக்கு கைக்கு வந்துச்சு பிடிச்சிட்டு நிற்கணும் மாதிரி பட் இது சூப்பர் கம்ஃபர்டபுள் ஸோ அந்த ட்ரெயினில் அப்படியே வந்தோம் ஓகே அடுத்தது டொமஸ்டிக் ஃப்ளைட் ஒன்று இருக்குது ஓகே வந்த கண்ட்ரி என்னன்னு நீங்கள் கெஸ் பண்ணலாட்டி உங்களுக்கு அப்படியே பின்னுக்கு ஒரு க்ளூ ஒன்று தரேன் பின்னுக்கு அங்கே பின்னுக்கு ஒரு ஃப்ளக் ஒன்று விளங்குதா ரைட் இப்போ சொல்லுங்கள் பாப்போம் காமெண்ட்டில் தரகி ஓகே இப்போ அடுத்த டெர்மினலுக்கு போயிட்டு டொமஸ்டிக் ஃப்ளைட்டில் போகணும் சரி பார்ப்போம் ஏர்போர்ட் வைஸாக பார்த்தா குன்மிங் ஏர்போர்ட் குன்மிங் அப்படி தான் சொல்லுவாங்க குன்மிங் ரைட் ஏர்போர்ட் நல்ல பெருசு சும்மா இந்த சைட்லையெல்லாம் பாருங்கள் அவங்களுக்கு மசாஜ் பண்ணுறதுக்கெல்லாம் மெஷின் எல்லாம் இருக்குது ஐரெஸ்ட் இந்த அந்தளவுக்கு பெருசு நீங்கள் சைனாவில் இருந்து ஸ்ரீலங்காவுக்கு ப்ராடக்ட் இம்போர்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கான முழுமையான ஒரு வழிகாட்டுதல்களை என்னென்ன எங்கெங்கெல்லாம் ப்ராடக்ட் இருக்குது சைனாவில் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே இப்போ செஞ்சிட்ருக்காங்க அவங்களோட தான் நாங்கள் வந்திருக்கோம் ஸோ உங்களுக்கும் அது மாதிரியான விஷயங்கள் தேவைன்னு சொன்னால் ரெக்கமெண்டேஷன் ஏற்பாடு செஞ்சுருவாங்க உங்களுக்கு மார்க்கெட் விசிட் பண்ண கூட்டிகிட்டு போவாங்க அதுக்கப்புறம் ஹோட்டல் ரெக்கமெண்டேஷன் தருவாங்க மற்ற விஷயம் எல்லாம் செய்வாங்க உங்களுக்கு கிளியரிங் பண்ணணுமெண்டா அவங்க மூலமாக கிளியரிங் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் அவங்க மூலமாக கிளியரிங் பண்ணலாம் அதுக்கு ஒரு எடிஷனலாக சார்ஜ் ஒன்று எடுப்பாங்க அது அவங்கள்ட்ட நீங்கள் எவ்வளோன்னு கேட்டுக்கொள்ளலாம் அப்படி இல்லை நீங்களே கிளியரிங் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களாவே கிளியரிங் பண்ணிக்கொள்ளலாம் ஸோ உங்களுக்கு இந்த அடுத்த மாத குரூப்பில் போகணும் அப்படின்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரியும் அட்ரஸ் எல்லாமே ஸோ அவங்கள கான்டாக்ட் பண்ணி நம்பருக்கு உங்களை புக்கிங்கை போட்டுக்கொள்ளுங்கள் ஸோ சைனாவிலேருந்து நல்ல சீப் அண்ட் பெஸ்ட்டான ப்ராடக்ட்டை ஸ்ரீலங்காவுக்கு இம்போர்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிக்கோங்க நடக்குது கொஞ்சம் கன்வீனியாக போட்டு கூலாக இருக்குது அடுத்தது இவங்களோட சாப்பாட்டை ஃப்ளைட்டில் நம்பி சாப்பிடல சைனீஸ் அப்படி சம்பவமாக நடந்துருக்காம் அப்போ அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது ஸ்ரீலங்காவிலேருந்து வரப்போக்குள்ள பிரச்சனை இல்லை ஸ்ரீலங்கன் கேட்டரிங்னால பட் சைனாவிலேருந்து அதாவது இங்கே இருக்கிற டொமஸ்டிக் ஃப்ளைட்லேயோ இல்லை சைனாவிலேருந்து ரிட்டர்ன் போகலையோ கொஞ்சம் அப்செட் இந்த மாதிரி சின்ன ஒரு ஏர்போர்ட்டுன்னு இல்லை பெரிய ஒரு ஏர்போர்ட் ஒன்று இது வந்து ஒரு சைட் இன்னும் நிறைய இருக்குது குன்மிங் ஏர்போர்ட்டில் இருந்து நாம் ஈவுக்கு வந்து சைனா ஈஸ்டர்னில் தான் போகிறோம் ரைட் இனிமேல் உடம்புல தெம்பில்லை ஸோ உள்ளே போய் கண்டினியூ பண்ணுறது ஈவுக்கு வந்தால் இங்கே மழை